வெல்கம் டு ஸ்பார்க் 3x ஹாட் வாட்டர் ஹீட் பம்ப்ஸ். ஹீட் பம்ப்னா என்ன? ஆம்பியன்ட்ல ஹீட் இருக்கு, நமக்கு அந்த ஹீட்டை எடுத்து நம்ம தண்ணிக்கு பாஸ் பண்றோம். ஏர் டு வாட்டர் ஹீட் பம்ப்னு சொல்லுவோம். ஏர்ல இருக்கிற ஹீட் எடுத்து தண்ணிக்கு நம்ம கொடுக்க போறோம். இட் கன்சியூம் வெரி லெஸ் பவர். ஒரு ஹீட் பம்ப் சைஸ் பண்ணும்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? வெரி இம்பார்ட்டன்ட். எந்த மாதிரி தண்ணி, வாட்டரோட கெமிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஹார்டு வாட்டரா இருந்தால் ரெஃப்ரிஜரண்ட் சர்க்குலேட்டரி ஹீட் பம்ப் தான் யூஸ் பண்ணணும். வாட்டர் சர்க்குலேட்டரி ஹீட் பம்ப் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வாட்டர் கெமிஸ்ட்ரி பார்க்குறோம். ரெண்டாவது இன்ஸ்டலேஷன் லொக்கேஷனோட டெம்பரேச்சர், வின்டர் டெம்பரேச்சர் என்னவா இருக்கும். ஏர் கண்டிஷனோட ரிவர்ஸ் டெக்னாலஜி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும் டிசைன் பண்ணும்போது. ப்ளஸ் எவ்வளோ பேர் யூஸ் பண்ண போகிறாங்க, இது எவ்வளோ எஃபிஷியன்சியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நீங்கள் ஸ்பார்க் 3x ஹாட் வாட்டர் ஹீட் பம்ப் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் நம்பர்ஸ் கீழே கொடுத்துருக்கோம். நம்மளோட வீடாகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஹாஸ்டல் ஆகட்டும், இல்லை ரெசார்ட் ஆகட்டும், ஹோட்டல் ஆகட்டும், ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் 24/7 நான் ஸ்டாப் ஹாட் வாட்டர் கொடுக்க முடியும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் யுவர் டைம்.